இன்னொரு டிஸ்கவுண்டோட தான் அந்த புது வருஷத்தில் புது வர இந்த சொனின்ற சாமான் வேண்டதுண்டா எங்கட ஆக்கள் பயமாக இருக்குது. கஷ்டப்பட்டு வேண்டினது பாதுகாக்கணும் பூரிக்குது. சரியா வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சு. அப்படி வெளிநாட்டில் எனக்கு நம்பிக்கைக்குரிய ஒருத்தருமே இல்லை. அந்த நேரம் நாங்கள் சிரிச்சிட்டு வந்தது அனுபவிச்சாக்களுக்கு மட்டும்தான் அது இந்த உணர்வுகள் தெரியும். கணக்கு இடத்துல நாங்கள் அவமானப்பட்டது உண்டு. முதல் முறையாக வேண்டியிருக்கேன். சந்தோஷமாக இருக்குது. வணக்கம் எல்லாருக்கும். என்னடா கத்தியோடு நிற்கிறான்னு பார்க்காதீங்க. இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு தமிழில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, விளங்கி இருக்கும். இன்றைக்கு ஒரு அன்பாக்சிங் தான் செய்ய போகிறோம். வீட்டிலேருந்து இந்த கத்தி தான் கிடச்சிது. இதை பார்த்தீங்கன்னா இது என்னுடைய 12 கனவுன்னு சொல்லலாம். கனகாலமாக வேண்டோணும்னு யோசிச்சு கொண்டு ஆசைகள் கனவுகள் எல்லாம் சேர்த்து இன்றைக்கு நிறைவேறி இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட எனக்கு 2 நாள் ஆகுது இன்னும் திறக்கையில். ஏனெண்டா அன்பாக்ஸ் பண்ணணுமென்ற ஒரு ஆசையில் உங்களுக்கு முன்னால் திறந்து காட்டினா தான் அந்த ஒரு உணர்வு தெரியுமென்ற காரணத்துக்காண்டி இன்றைக்கு தான் நானே திறக்க போகிறேன். வாங்கோ நீங்களும் சேர்ந்து திறக்கலாம். சொந்தமாக ஒரு கேமரா ஒரு ஆசை இன்றைக்கு வேண்டியிருக்கிறோம். அதை திறக்க போகிறோம். என்னுடைய உணர்வுகள் எப்படி இருக்குமென்றதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது camera.lk என்ற ஒரு வெப்சைட்லேருந்து வேண்டியிருக்கிறோம். நாங்கள் கூடுதலாக கேமரா வேண்டோணுமெண்டா அங்காள பக்கத்துலேருந்து தான் வேண்டணும். இது கொழும்பில் ஆர்டர் பண்ணி வந்திருக்கு. ஏனெண்டா இங்கே யாழ்ப்பாணத்தில் அப்படி கேமரா விற்கிற ஷாப்புகள் பெருசாக இல்லை. வருஷ கடைசின்றபடியாக ஒரு சின்ன ஆஃபர் கொடுத்தவ. அதில் தான் நானும் வேண்டணுமென்ற ஆசையும் வந்தது. இது ஒரு ஆஃபர் பேக்கேஜ். சரியோ ஒரு பண்டிலாக வேறு. இதுக்கெலாம் கேமரா இருக்குது. இதுக்குள்ள இன்னும் கணக்கு சாமான் கிடக்கு. மேலே இருக்கிறது கேமரா ஸ்டாண்ட். ஃபுல்லாக வந்து வேண்ட பிராண்டிங் தான் கிடக்கு. இதை நாங்கள் உடைப்போம். நல்ல கூரான கத்தி கொண்டு. என்னென்னு சொன்னால் நான் ஆர்டர் கொடுத்தா அடுத்த நாளே வந்து கேமரா வந்துச்சு. நேற்று பே பண்ணுறேன்டா இன்றைக்கு 1 மணி போல் கேமரா வந்துச்சு. இதுலேயே வந்து camera.lk தான் போட்டிருக்கு. அதே செலோ டேப். இதுக்கெலாம் கேமரா இருக்குது. இல்லை வாசம் அடிக்குது. புதுசாக ஒரு சாமான் வேண்டிய வாசம் அடிக்குது. வேறு லெவல். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக எனக்கு பேப்பராக கிடக்கு. இது பில். இதில் மைக்கும் வந்துருக்கு. சரியோ மைக்கும் இந்த பண்டிலுக்குள்ள டிஸ்கவுண்டோட கிடக்கு. அது இந்த பில் போட்டிருக்கணும். அடுத்த இதை பார்த்தீங்கன்னா இது கேமராண்ட பில்லுகள் போட்டிருக்கணும். வாரண்டியும் இதில் இருக்குது. 1 வருஷ வாரண்டி. மெமரி கார்டுக்கு 5 வருஷ வாரண்டி தந்திக்கணும். இதை பற்றி காய்ச்சி கொண்டே திறப்போம். சரியோ அதுக்கடுத்த பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள மாஸ்க் தந்திக்கிறேன் பாருங்க. ஒப்பரன்னு சொல்லிட்டு இதில் மாஸ்க் தந்திக்கணும். ஒரு பேக்குக்குள்ளே இதுக்குள்ளே ஒரு 12 மாஸ்க் இருக்கும். மாஸ்க் பெட்டி ஒன்று தந்திக்கிறேன். மற்றது இதில் ஒரு ஆக்சிமீட்டர் அந்த கையில் ஒன்று தந்திக்கணும். இந்த 3 ஹெல்த் பேக்கேஜ்ன்னு சொல்லி வேணும். இந்த 3மே வந்து அவன் வெப்சைட்டில் கிட்டத்தட்ட 2000 சொச்சத்துக்கு மேலே போட்டிருக்கணும். வேறு ஏதோ பெரிய சாமான் நினச்சேன். ஆனால் இதெல்லாம் மாஸ்க் பெட்டி. சரியோ இது ஆக்சிமீட்டர் இது கொஞ்சம் பெரிய சாமானாக தான் இருக்கும். என்னவா இருக்கும்? எக்ஸ்கூஸ் மீ, ஏன் வேலை செய்யறதில்ல? பால் சம்மந்தமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். எனக்கு முடிவாக தெரியலை. நான் இதையும் வைப்பேன். இது ஒரு ஹெல்த் சேஃப் பேக்கேஜ் அதோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக தந்தது. தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒய்யா மைக், ஷாட்கன் மைக் ஒன்று தந்திக்கேன் பாருங்க எப்படி இருக்குண்டு. வேறு லெவல். இதெல்லாம் வந்து போட்டு நான் வீடியோஸ்லாம் பார்த்துருப்பேன். நான் முதல் முறையாக நாங்கள் போட்டு வீடியோ எல்லாம் எடுக்க போகிறோம். சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது இதுக்குள்ள தான் நாங்கள் சொன்ன கேமரா இருக்குது. Sony சட்வி E10 என்ற கேமரா பாருங்க. இதுக்கெலாம் கேமரா இருக்குது. சேஃபான பேக்கேஜ் தான். மற்றது இதுக்குள்ள என்ன இருக்குண்டா இதுக்குள்ள ஒரு மெமரி கார்டு ஒன்று தந்திக்கணும். Sonyன்ற 64 GB மெமரி கார்டு ஒன்று தந்திக்கிறோம். இவ்வளோ தான் இந்த பாக்ஸுக்குள்ளே இருக்குது. சேஃபான பேக்கேஜ். இதே மிஞ்சால இந்த மெமரி கார்டுக்கு 5 வருஷம் வாரண்டி தந்திக்கிறோம். பரவாயில்லை. அது ஸ்பீட் கார்டு. நான் நினைக்கிறேன் இந்த மெமரி தனியாகவே இந்த வெப்சைட்டில் 9000 சொச்சத்துக்கு விற்கணும். நான் இவ்வளோ இந்த கார்டினை அன்பாக்ஸ் பண்ணின எல்லாம் இது 2,60,000 வேர்த்தான பொருட்கள். ஒரு இயர் அண்ட் சேல்ன்றபடியாக சின்ன ஒரு டிஸ்கவுண்டோடு தந்தவ. சரி இதை வைப்போம். இதை வச்சுட்டு நாங்கள் ஒண்டா பிரித்து காட்டுவோம். முதலாவதாக இந்த ட்ரிப் பேடை பார்ப்போம். இதுவும் நல்ல சேஃபாக. இது நல்லா இருக்கும். பபுள்ஸ் தானே. எங்கடாப்பா விற்கிறது? செலவு டேப் போட்டிருக்கேன். இந்த செலவு டேப் எல்லாம் ஓட்ட போகுது. சரி இதை எப்படி நான் ரீயூஸ் பண்ண போகிறேன். வெட்டிடுவோம். செலவு டேப்
உரித்து மினக்கிறதை விட இப்படி ஒரு ஏரியா நாங்கள் வெட்டிடுவோம். எல்லாம் சைனா சாமானாக தான் இருக்கும். இங்கே கூடுதலாக நாங்கள் இங்கே எடுக்கிறேன்டா மேட் இன் சைனா தான். என்ன அவங்க வட்டியில் இருக்க எழுத்தை பார்க்கவே எனக்கு தெரியும். சத்தத்தை கேட்க இப்படி இருக்குது பாருங்க. இதை பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பிள்ளையில் விளையாண்ட சவுண்ட் அப்படி உடைக்க மணியாக இருக்குது வந்துச்சு. என்னன்னு சொல்கிறது, ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ணுறதுக்காண்டி இதை வச்சா உதவும். இந்த இதெல்லாம் விற்கணும். யாழ்ப்பாணத்துலேயே ஒரு கடையில் இந்த பேக் பண்ணுறதுக்கு இந்த இதெல்லாம் விற்கணும். நீங்கள் வேண்டி இப்படி பபுள்ஸ் உடைச்சி பார்க்கணுமெண்டா வேண்டிக் கொள்ளலாம். இது எங்கே இருக்குண்டா, யாழ்ப்பாணத்தில் பேப்பர் ஹவுஸ். யாழ்ப்பாணத்தில் பேப்பர் ஹவுஸ் அப்படியான இடங்களில் நீங்கள் இந்த இதெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். விளையாடு எனக்கு மணியாக இருக்கும். இதெல்லாம் அங்கே வைப்போம். நல்ல ஹெவியாக தான் இருக்கும் போல் இருக்குது, கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. அலுமினியம் ஸ்ட்ரிப் பேர் போட்டிருக்கு. வாங்க வெளியே. அது மட்டும்தான் இதுக்குள்ள இருக்குது. பாவ், நல்ல ஒரு கவர் ஒன்று வைக்கணும். கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு ட்ரிப் பேர் ஒன்று வச்சுருந்தேன் நான் ஃபோனுகளில் செய்யக்க. இது கொஞ்சம் ஹெவியாக இருக்குமெண்டு நம்புகிறேன். நாங்கள் அதுகளெல்லாம் சும்மா நார்மலாக வேண்டினது. இந்த பேக்கையை பார்த்தா கொஞ்சம் கொண்டு விதியக்கு நல்லா தான் இருக்கும். நல்ல வெயிட்டாக தான் இருக்குது. சூப்பர். நைஸ். புதுசாக ஒரு வாசம், புதுசாக திறக்கிற வாசம். நல்ல கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது. யூஸ் பண்ணலாம் கேமராஸுக்கு. இந்த பிராண்டில் தந்திக்கேன் பாருங்க. இதுதான் ட்ரிப்பேட் 3 அட்ஜஸ்ட் பண்ணலாம். சரி, இதை நாங்கள் வைப்போம். சரியோ. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பொயாண்ட ஷாட்கன் மைக் ஒன்று தந்திக்கணும். இது ஃபஸ்ட்டாக நான் மைக்கில் பார்க்குறது ரூட் தான். ஆனால் பொயாவும் ஓகே. பொயாண்ட குவாலிட்டி இப்போ நான் போட்டிருக்கிற வயர்லெஸும் பொயாண்டு தான். கொஞ்சம் சீப்பான ப்ரைஸில் கிடைக்கும், எங்கட பட்ஜெட்டில் கிடைக்கும். ரூடுக்கெல்லாம் வேண்ட 2 காசு வேணும் தெரியும். சரியா. இது ஷாட்கன் மைக் ஒன்று தந்திக்கணும். ஆனால் இது எப்படியும் நான் நினைக்கிறேன் புதுசாக லேட்டஸ்ட்டாக இருக்கிற ஷாட்கன் மைக்காக இருக்காது. இது என்னத்துக்கு ஸ்மார்ட் ஃபோன், டேப்லெட், லேப்டாப்ஸ், கேமராஸ், கேம்கோடர் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம்னு போட்டுக்கணும். இது ஒரிஜினல் பொயா தான் பாருங்க. இந்த இதில் பார்த்தா தெரியும். இதில் ஒரு லிக்விட் தண்ணியை விட்டால் இந்த மினிங்கி இருக்கிறதெல்லாம் மாளியும். பிறகு நார்மலாக இதுக்கு வரும். அப்போ இந்தியாவில் ஒஃபிஷியல் இதில் வேண்டபடியாக இது ஒரிஜினல் தான். பயப்பட தேவையில்லை. ஏன்னா பொயாவிலே ஃபேக் ஐட்டங்கள் கணக்காக தெரியுது, ஃபேக் பிராண்டுகள். இதுக்குள்ளே கணக்கு இந்த பொயா மைக்கு மட்டுமே கணக்கு கேட்லாக்ஸ். வா வெளியே வா பாருங்க. இதில் ஸ்டிக்கர்லாம் தந்திக்கணும், வாரண்டி கார்டு அப்படின்ட்டு கணக்கு பேப்பர் இதிலே வந்திருக்குமே. ஏன்னா பொயாவும் கொஞ்சம் ஃபேமஸான பிராண்ட் தான். கூடுதலாக பட்ஜெட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா பொயா யூஸ் பண்ணலாம். வேறு லெவல். வாவ் பாருங்க. இதுதான் அந்த ஷாட்கன் மைக். இதில் நாங்கள் ரூடில் வேண்ட போனால் கணக்கு செலவாகும். இது இதோடைய வந்தபடியாக நல்ல நானும் ஒன்று வேண்டணும்னு நினச்சினேன். இதான் எங்கட புது மைக் பாருங்கோ. வாவ். பேக் ஒன்று தந்திக்கணும். ஆனால் இந்த பேக்கில் இதை வைக்கலாமா? வைக்கலாம். இது TRRS to TRS கேபிள் ஒன்று தந்திக்கணும். இதை வெப்பம் டெஸ்ட் பண்ணல. இதில் கேமராக்களில் இனித்தான் போட்டு பார்க்கணும். வந்துடுச்சு. இதுதான் நாங்கள் இவ்வளோ காலம் வெயிட் பண்ணின பொருள். பாருங்கள் எப்படி இருக்குது. வேறு லெவல். சேஃப் பேக்கு நல்லா வடிவாக பேக் பண்ணிக்கணும். வெளிநாட்டில் இதுகளை சொல்லி எடுத்தோம்னா இங்கே வேண்ட விலையை விட 4ல் 3 பங்கு விலை என்னென்னு சொல்கிற ஒரு காவாசி விலை குறையும். விளங்குதா? அப்படி முயற்சி செய்த நான் கனவேறிட்ட இப்படி வேண்டலாமான்ட்டு அதில் வெற்றி பெற முடியாமல் போய் வேண்டி அனுப்பக்கூடிய அளவுக்கு வெளிநாட்டில் எனக்கு யாருமே இல்லை. அதோட இந்த கொரோனா சிச்சுவேஷனில் ஒருத்தரும் இந்தியாவில் வரவும் இல்லை. அப்போ நான் என்ன செய்கிறது, இயர் எண்ட் ஆஃபரில் வேண்டுவோம்ட்டு வேண்டிட்டேன். புது வரவு, புது வருஷத்தில் புது வரவு. இதை கொஞ்சம் நீட்டாக பிப்பான். சரியா. இதில் பெரிய 2 ரோல் சுற்றி இருக்கேன். இந்த இதுதான் மெயின் பாஸ் செஞ்சு வரணும். இவ்வளோ
வாவ் ZV-E10 மிரர்லெஸ் கேமரா. இது ஒரு மிரர்லெஸ் கேமரா. மிரர்லெஸ் கேமரான்னு என்னன்னு பார்க்க போனோம்னா அமெரிக்கா சென்சார்லேயே பட்டு நல்ல கிளியராக இருக்குது. மிரர்லெஸ் கேமராண்டா நல்ல கிளியர் பாருங்க. இவ்வளவு சுற்றி செக் பண்ணி தந்துருக்கணும். எப்படி இருக்குது பாருங்க. ஒஃபிஷியல் வாரண்டி இருக்குன்னு போட்டிருக்கு. இந்த சோனியின் அல்ஃபா கேமரான்னு சொல்லப்படுறது சரியோ. அல்ஃபா ரெண்டு தான். அல்ஃபாவில் வேண்டா என்னென்னு தெரியாது. இது பாருங்க ZV-E10. இது வந்து விலோக் கேமரா தான். வீடியோ எடுக்கக்கூடிய கொண்டு தெரிஞ்சு வீடியோ எடுக்கக்கூடிய கேமராவில் இது ரெண்டாவதாக வந்த சோனியின் கேமரா. இதுக்கு முதல் ZV-1 என்ற ஒரு கேமரா வந்தது. அது லென்ஸ் எல்லாம் கலட்ட முடியாது. இது லென்ஸ் கலட்டக்கூடியது. மவுண்ட் இருக்குது, மற்றது 24 MB இது இருக்குது, மற்றது கணக்க ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதை விட இப்போ வந்து கிட்டத்தட்ட 4 மாதம் தான் ஆகுது. என்னென்று திறக்கிறது. இங்கே பாருங்க சோனி. மியூசிக் ஒன்றும் போட தேவையில்லையா? இங்கே பாருங்க என்னென்ன தந்திக்கணும்னு பார்ப்போம். கேட்லாக்ஸ், பேப்பர் ஒர்க்ஸ், வாரண்டி, எக்கச்சக்கம் இதெல்லாம் வாசிக்கலாது. யாராவது இப்படி கேட்லாக் தந்தால் வாசிக்கிறீங்களா? வாவ் பாருங்க. இதுக்கு என்னென்ன தந்துக்கிறாங்கன்னா இது வந்து வின் நொய்ஸை கட்டுப்படுத்துறதுக்கான அந்த மைக்கில் போடுறதுக்காண்டி ஸ்பொஞ்ச் ஒன்று தந்திக்கணும் சரியோ. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா சார்ஜர் கேபிள். இங்கே 3லேயும் தந்திக்கணும் பாருங்க. சார்ஜர் கேபிள் இது வந்து வித்தியாசமான ப்ளக். ஆனால் 3லேயும் தந்திக்கணும். முதல் முறையாக நான் இப்படி பார்க்குறேன். நான் கூடுதலாக இதை தான் பாவிப்பேன். ஏன்டா இதுதான் கொஞ்சம் சேஃபாக இருக்குமே. ஏர்த் எல்லாம் இருக்குது. அப்போ கேமராவுக்கு பாதுகாப்பு முக்கியம் இல்லை. அப்போ நான் இதைத்தான் பாவிக்க போகிறேன் சரியோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் அந்த கேமரா கழுத்தில் கொழுவுறதுக்கு வயர் ஒன்று தந்திக்கணும். USB to Type-C, அதாவது கேமராவிலேருந்து ஏற்றுறதுக்கு தந்திக்கணும். சார்ஜர்லேருந்து போடுற அடாப்டர் தந்திக்கணும் பாருங்க. கிலோ இதில் ப்ளக் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இதிலேருந்து சார்ஜ் இந்த பேட்டரி தான் சோனி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற பேட்டரி. பிரச்சனை இல்லை. இந்த பேட்டரி எல்லா இடம் எடுக்கலாம். எனக்கு இந்த பேட்டரி நான் இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா வேணும் வேண்டாம் எங்களுக்கு காணாது. இப்போ வந்து மெயினான தேவையான பொருளை எடுக்கிறேன் பாருங்க. வேறு இவ்வளோ தான் இந்த பாக்ஸில் இருக்குது. இல்லை பார்க்குறக்கு வடிவாக இருக்குமில்ல. இப்படி வைப்போம் என்ன சோனி. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் மட்டும் இந்த சோனின்ற சாமான் வேண்டுறதுண்டா எங்கிட்ட ஆக்கள் கட்டாயம் வேண்டிவேன். வேண்டா கூடுதலாக பாவிக்கும். அதோட வேறு கேமராவை பொறுத்த மட்டும் எனக்கு இந்த சோனின்ற கேமராண்ட கலர்ஸ் வந்து பிடிக்கும். தரமாகவும் இருக்கும். வாவ் எப்படி இருக்குன்னு வேணுங்க. ஃபர்ஸ்ட் லுக்கு கேமராவை பாருங்க. சுற்றி பாருங்க. என்னை விட பார்க்குறாக்களும் சந்தோஷப்படுவீங்கன்னு தெரியும். இந்த லென்ஸ் வந்து கலட்டலாம் சரியோ. இந்த லென்ஸ் கலட்டி மாற்றலாம். இது ஒரு மவுண்ட் சரியோ. ZV-1க்கு லென்ஸ் கலட்ட இல்லாது. வாவ் சொந்தமாக எங்களுக்கு ஒரு கேமரா ஒன்று வந்திருக்கு. சந்தோஷமாக இருக்கும். மேலே சந்தோஷமாக இருக்கும். இருந்துட்டு நான் வீடியோ எடுக்கணும்டா மச்சாண்டே கேமரா இல்லைடா கேமரா தாடாண்டு யார்கிட்டையும் போய் நிற்போம். அப்படி நிற்க என்னென்னு சொல்கிறோம் அந்த மனநிலை எப்படி இருக்குமெண்டு இப்போ யோசிக்க கூட எங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் ஆகுது. அப்படி நாங்கள் கேட்போம். கேட்க சில வேலை இல்லைடா வேண்டா இல்லைடா தரையில்ல அது இல்லைடா பழுதாக போயிடும். அப்படி கனவுக்கு வேறுட்ட நாங்கள் கேட்டு மனசாகப்பட்ட காலங்களும் உண்டு. சொந்தமாக எனக்குன்ற ஒரு கேமரா இப்போ இந்த கையில் இருக்குன்றேக்க மேலே சந்தோஷமாக இருக்குது. இது வேறு 4K கேமரா. இது வந்து 4K மாடலில் ரெக்கார்ட் பண்ண முடியும். மற்ற இதில் இருக்கிற ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே இருக்குல்ல, அது டச் டிஸ்பிளே இப்படி மாற்றிக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் விலோக் கிடைக்க இப்படி வச்சு காய்ச்சிக்கொள்ளலாம். ஹலோ வணக்கம் பாருங்க. இப்படி காய்ச்சிக்கொள்ளலாம். வாவ் சூப்பர். சோனி என்னாலும் சொல்ல தேவையில்லை. பயமாக இருக்குது. முதல்ல இதுக்கு ஒரு டெம்பர் ஒட்டோடும். இது அப்படி இருக்கான்னு தெரியல. ஆனால் நாங்கள் என்ன நினைக்கிறது இவ்வளோ கஷ்டப்பட்டு வேண்டினது பாதுகாக்கணும்னு நான் நினைப்போம். பார்ப்போம். அப்படி எதுவும் இருந்தால் வந்து நான் கட்டாயம் ஒட்டுவேன். விசாரித்து பார்ப்பேன். மற்ற இதில் பார்த்தீங்கன்னா இது ZV-1க்கு இப்படி கிரிப்புகள் இல்லை. இதுக்கு வந்து இப்படி பிடிக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்குது. மற்ற லென்ஸ் நீங்கள் என்ன லென்ஸும் வேண்டி மாற்றி கொண்டு போகலாம்.
மற்ற இந்த மைக்கை பார்த்தீங்கன்னா கேமராவில் இருக்கிற மைக்கே விலோக்கு எடுக்கக்கூடிய நல்ல மைக் சரியோ அந்த விலோக்கு எடுக்கக்கூடிய மாதிரி தான் செய்திருப்பினோம். இதில் எல்லாம் கணக்கை போட்டு எனக்கு முன் அனுபவங்கள் பெருசாக இல்லை. இதுதான் அந்த பேட்ரி கலெக்டர். இதுக்கெலாம் மெமரியும் போடுறதாகும். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள அந்த HDMIயும் சார்ஜர் போடுற இதுவும் கிடக்கு சரியோ. பேட்ரி போடுற இது இருக்குல்ல, இதுக்கெலாம் அந்த மெமரியும் போடுறது. இது பெரிய மெமரி தானே, அவருடைய கையில் வச்சிருக்கவே பூரிக்குது சரியா. இதோட நீங்கள் எக்ஸ்டர்னலாக இப்போ இந்த மைக் நாங்கள் போடுறோண்டா இதில் அடித்து கொள்ளலாம். இதில் பின்னுகள் இருக்குது. இப்போ நான் இதெல்லாம் முடிச்சுட்டு தான் சார்ஜ் போட்டுட்டு தான் ஆன் பண்ணணும். ஏன்டா ஃபஸ்ட்டாக போடுறதுக்கு சார்ஜ் கொஞ்சம் நேரம் போட்டு விடணும்ட்டு எங்களுக்கு அந்த காலத்துலேருந்து அப்படியே பழகிட்டோம். அதே மாதிரி நாங்களும் இது எனக்கு எப்படி இருக்குங்க ZV 10 4K இதான அந்த அல்ஃபாண்டது சிம்போல் இதுதான் சரியோ. எப்படி இருக்குன்ட்டு நீங்களும் பாருங்க. மற்ற இதில் கணக்கு இது இருக்குது சரியோ. இப்போ போர்ட்ரைட் பண்ணலாம், ஃபோக்கஸ் பண்ணலாம், உடனே ஃபோக்கஸ் ஆகும், நேச்சுரல் ஸ்கின் டோன் எல்லாம் தெரியும். அப்படி கணக்க விஷயங்கள் இதில் இருக்குது. நான் இந்த கேமரா இனி யூஸ் பண்ணி பார்த்து தான் சொல்லுவேன். இதை யூஸ் பண்ணினா அப்புறம் இது என்ன மாதிரி இருக்குன்ட்டு நான் ஒரு வீடியோ சிலவில் போட பார்ப்பேன். சந்தோஷமாக இருக்குமையாகவே இந்த கையில் நாங்கள் இப்படி சொந்தமாக ஒரு கேமரா உண்டு, எங்களுக்குண்டு ஒரு கேமரா இருக்குண்டு நினைக்கவே சந்தோஷமாக இருக்குது. சில நேரம் நான் வீடியோ எடுக்க கேட்டிருப்பேன், போய் எங்கள்கிட்ட போய் கேமரா இருக்காதாடா ஒரு நாள் வீடியோ எடுத்துட்டு தாருன்னு. அப்படி கேட்க அவங்க சில வேலை இல்லைடா மச்சான் கஷ்டம்டா அப்படி இப்படி சொல்லிக்க அது ஒரு என்ன சொல்கிற அந்த நேரம் நாங்கள் சிரிச்சிட்டு வந்துடும். ஆனால் அதுக்கு இப்போ உள்ளுக்குள்ளங்கிற மனதில் அப்படி என்னென்னு சொல்கிற ஒரு அதை அனுபவிச்சாக்களுக்கு மட்டும்தான் அது இந்த உணர்வுகள் தெரியும். அப்படி கணக்கிடத்தில் நாங்கள் அவமானப்பட்டது உண்டு. இப்போ உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நான் இப்படி ஒரு கேமரா நான் முதல் முறையாக வேண்டியிருக்கேன். எனக்கு கண்ணால் ஃபோன் இருந்தாலே ஓகே, இருந்தாலும் எனக்கு இந்த கேமரா ஒன்று வேணும்னு ஆசை. அந்த ஆசையை கட்டாயம் நிறைவேற்றணுன்றக்காண்டி வேண்டியிருக்கிறோம். சந்தோஷமாக இருக்குது. இது உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன். இந்த தருணத்தில் ஒவ்வொருத்தரும் கொடுத்த சப்போர்ட் எல்லாம் இப்படி வேண்டக்கூடிய நிலைமை ஒன்றுக்கும் வந்திருக்கிறேன்னு சொல்லுவேன். வேறு என்ன சொல்கிறது, இதில் நான் போட்டு பார்த்துட்டு எனக்கு கையில் வச்சிருக்க ஒரு பேர் இருக்குது, வடிவாக துடியால் எடுத்து துடைக்கணும். இதெல்லாம் போட்டு பார்த்துட்டு இது நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் தெரியும். உண்மையிலே நீங்களும் சந்தோஷப்படுவீங்கன்னு நம்புகிறேன். நானும் பழக வேண்டியது இனி கணக்கு இருக்குது. அது இப்படியான பொருட்கள் இங்கே வாரது வேறு குவாலிட்டியாக இருக்கும், யூரோப்புக்கு வாரது வேலை குவாலிட்டியாக இருக்கும். நான் யூரோப்லேருந்து தான் எடுப்போம்னு நினச்சேன். ஆனால் அப்படி வெளிநாட்டில் எனக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு ஆள் தெரிஞ்சாக்கள் ஒருத்தருமே இல்லை. அதனால தான் நான் இங்கே எடுக்க வேண்டிய நிலைமை வந்துட்டு. அப்படி நீங்கள் எடுக்க வேண்டிய ஆசை இருந்தால் நீங்கள் அப்படி சொல்லிவிட்டால் முக்கால்வாசி விலைக்கு எடுக்கலாம். மிஞ்சால் டேக்ஸும் இங்கே கடைக்காரர் வைக்கிற விலையும் தான். அப்போ நீங்கள் அப்படி எடுக்க போகிறீங்கன்னா அங்கே எடுக்கிறலாம் தெரிஞ்ச ஒரு ஆள் எடுத்துருக்கிறார். அங்கே 5 வருஷ வாரண்டி கிட்ட கொடுப்பினமாக்கும். இதில் 1 வருஷ வாரண்டி தான் எங்களுக்கு தாரணம் இங்கே. அதோட அங்கே வர உற்பத்திகள் வேறு தரமாக இருக்கும், இங்கே வர உற்பத்திகள் வேறு தரமாக இருக்கும். அப்படி நீங்கள் எடுக்க போகிற ஆள்களாக இருந்தால் அங்கேருந்து எடுக்கிறது நல்லமன்னு தான் சொல்லுவேன். சந்தோஷம், உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோதான். இந்த வீடியோ எல்லாம் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எங்களுக்கு எங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறக்குரிய ஒரு அடிக்கல்லாம் இருக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெற நான் உங்கள் அலெக்ஸ். பாய். கணக்கை சிரிச்சிடம் போல இருக்கு, சந்தோஷமாக இருக்குது. சரி, பாய்.